வெற்றிகரமான இன்று 3வது நாள். ஸோ நம்ம வெனஸ்டே ஃப்ரைடே இன்றைக்கி சாட்டர்டே வந்து கர்நாடகா ரீச் ஆகிட்டோம். இது வந்து பெட்ரோல் பம்பு. ஸோ இந்த பெட்ரோல் பம்பில் தான் மோஸ்ட்லி எல்லாம் வந்து டீசல் அடிப்போம். நம்ம தலைவர் வந்துட்டுருக்காரு. நம்ம வண்டியில் போய் ரீச் பண்ணுறோமா, அங்கே அந்த நம்ம நிற்கிது, இந்த ஒரு வண்டி நிற்கிது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சோலாப்பூர் டு கர்நாடகா இந்த பக்கம் பிஜேபூர் போகிற ரோடு இது. சரிங்களா, போயிட்டே பார்ப்போம். கர்நாடகாவில் என்ட்ரி ஆகிட்டோம். மக்களே, விவசாயம்னா இதான். அப்படியே பார்க்கறதுக்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் வந்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. டேய் பா, என்னமா இருக்குதுங்க இவ்வளோ நேரம். ஒரு மாதிரியா லோன்லியாக ஃபீல் ஆகி, ஒரு மாதிரியா கொஞ்சம் மனசு கஷ்டத்தில் ஒரு மாதிரியா இருக்க மாதிரியே இருந்தது. இப்போ தான் இந்த பக்கம் வந்தேன். இவ்வளோ அருமையாக இருக்குது. சரி, ஸோ எனக்கு இந்த ஹொஸ்பேட் வந்து பார்க்கறனாவே ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் இது. என்னன்னாக்கா, இங்கே இருக்கிற அந்த விவசாயமும் இங்கே இருக்கிற அழகம் தான். பிரித்து மேய்ஞ்சிருக்கு பாருங்க. சும்மா இயற்கையோடைய அழகு வேறன்றதை காமிக்குது ஒவ்வொரு வாட்டியும். சூப்பராக இருக்கு இல்லைங்களா. இன்னும் டேம்லாம் பார்க்கணும், வேறு லெவலில் இருக்கும். நான் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அந்த டேம் கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு இதோட நிறுத்தி தான் போவேன். ஸோ ஆல்ரெடி சின்னதுக்கால கொண்டு இருக்கு. போவோம். நான் மக்களே டீ குடியெல்லாம் நிப்பாட்டினாங்க. இப்போ தான் வந்தோம். இல்லை அந்த பக்கம் தான் வருவோம். இந்த இடத்த பாருங்களேன், சீரியஸாக சொல்கிறேன். இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இருக்கிறது. நான் நிறைய வாட்டி வந்தாலும் ஒவ்வொரு வாட்டியும் புதுசு எக்ஸைட்மெண்ட் ஆகிற மாதிரியே இருக்கும். இந்த இடம் ஃபீல் ஆகும். ஸோ வேறு லெவலில் இருக்குது இங்கே உட்காந்து ஃபீல் பண்ணுறது. ஸோ டிக்கெட்டெல்லாம் இருக்குது, வண்டி இருக்குது. இது வந்து ஹாஸ்பிட்டல் போகிற லைன், சித்திரதுர்கா போகிற ரோடு இது. எத்தனை வாட்டி வந்தாலும் இந்த இயற்கை காட்சி திரும்ப திரும்ப பார்க்கவும் மனசுக்கு அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்குங்க. பாருங்கள், வேறு லெவலில் ஏறி குளிக்கிறதுக்காக வந்துருக்கிறோம். ஓடையில் ஓடிக்கிற தண்ணி ஓடி அண்ணன் துணி துவைச்சிட்டு அப்படியே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. இது வண்டிலாம் நிற்கிதுங்களா பாருங்க, வண்டி நிற்கிது. அதில் ஒரு 100 ரூபா அழ வேண்டியதாக இருக்கும். சரி, இங்கே பாருங்கள் மக்களே, இதான் அந்த குகை என்ட்ரன்ஸு. இந்த ஹீலு. சரிங்களா, வாங்க போவோம். மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்களா, அந்த பக்கம் திரும்ப அந்த குகை தெரியும். 2 பக்கம், அந்த பக்கம் வெளியே வர்றது, இந்த பக்கம் உள்ளே போகிறது. ஸோ இப்படியே நம்ம நேராக பார்த்துட்டே போவோம். பக்கம் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம், ஆக போகிறோம். என்னடா இது, எப்போ வந்தாலும் இந்த இடத்த இவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு இடத்துல இந்த இடத்துல நீங்கள் யாராவது சப்போஸ் பார்க்காம இருந்தீங்க சொல்கிறேன், நீங்கள் யாராவது ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த எக்ஸ்பீரியன்ஸை மறைக்க மாட்டீங்க. சவுண்ட்லாம் அடைச்சிட்டு போகுதுங்க, கேட்கவே மாட்டேங்குது. எனக்கே கேட்கல சவுண்ட் அந்த அளவுக்கு. மகப்பா வண்டிங்களோட இது ஒரு சின்ன குகை தான், ஆனால் இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். லாஸ்டாக இருக்குது அந்த இடமும் வேறு லெவலில் இருக்கும். அப்படியே அந்த பக்கம் வேற மாதிரி இருக்குங்க. வேற நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண. அப்படியே அந்த சைடில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏரியும் இந்த இடத்துக்கும் வேற லெவலில் ஃபீல் ஆகுங்க. இந்த இடத்துல வந்து நின்று ஒரு 10 நிமிஷம் என்ன போதுங்க, சூப்பராக இருக்கும். சைடில் பாருங்களேன், நிறுத்த சொன்னேன், நிறுத்தாமல் போயிட்டாரான்னு தெரியல. இடம் ரொம்ப சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இது.
கொடுக்கறதுக்கு. சரி வாங்க வண்டியை நிப்பாட்டு இடத்த போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரும். வண்டி ஓரம் எடுத்து போமா. இங்கே பாருங்கள், நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா ஹம்பி எக்ஸ்பிரஸ் வே ப்ரைவேட் லிமிடெட். இந்த இடம் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ சன்செட் ஆகிற இடம் நேரம் இது. சன்செட் ஆகிடுச்சு, ஆனால் இடம் பார்க்கறதுக்கு வேறு லெவலில் மாசாக சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, உள்ளே போய் பார்ப்போம். இது ஒரு சூப்பரான இடங்க இது. பார்த்தீங்களா, அப்படியே வேறு லெவலில் இருக்கும். உள்ளே ஒரு சின்ன பார்க் இருக்கும். அப்படியே உள்ளே போனோம் வச்சுங்களேன், இந்த இடத்துல நின்று சன்செட் ஆகிறது பார்த்தா வேறு லெவலில் இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். நான் எப்போ வந்தாலும் இங்கே வந்து நின்றுட்டு தான் போவேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள்,